சிம்பிள் லஞ்ச் மெனுவில் இன்னைக்கு நெல்லிக்காய் சாதம், முருங்கைக்காய் மசால், ரெண்டு நெல்லிக்காய் துருவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. முருங்கைக்காய் மசாலுக்கு ஒரு பெரிய முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு மசாலுக்கு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல், காரத்துக்கு 3 வரமிளகாய், 4-5 பல் பூண்டு, 1 சிறு துண்டு இஞ்சி, 1 ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு விழுதாக அரைச்சிக்கணும். முதல்ல நெல்லிக்காய் சாதம் தாளிச்சிருக்கோம். 2 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் 2, சிறிதளவு கருவேப்பிலை, துருவனையில் காய போடும். சாதத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு, தண்ணியெல்லாம் விட வேணாம். அடுப்ப சிம்மில் வச்சு மூடி வச்சா போதும். நெல்லிக்காய் சாறுலயே இந்த நெல்லிக்காய் வெந்துடும். இது பெரிய நெல்லிக்காயில் பண்றேன். பெரிய நெல்லிக்காயை துருவி சாதம் பண்றேன். சின்ன நெல்லிக்காயுமே பண்ணலாம். இப்போ இதை மூடி வைக்கிறேன். நெல்லிக்காய் சீக்கிரம் வெந்துடும். 2-3 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ சாதத்தை கொட்டி கிளறேன். நல்லா கிளறிட்டேன். தேவைப்பட்டால் மஞ்சத்தூளும் இதில் சிறிதளவு போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் போடாமல் இன்னைக்கு வெறுமனே பண்ணிட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அணைச்சிட்டேன். அடுத்தது முருங்கைக்காய் மசால் பண்ணலாம். முருங்கைக்காய் மசாலுக்கு இந்த மசால் பொருட்கள்லாம் அரைச்சிக்கலாம். தேங்காய் துருவல், பூண்டு, இஞ்சி, சோம்பு, வரமிளகாய், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு விழுதாக அரைச்சிக்கணும். இப்போ முருங்கைக்காய் மசாலுக்கு 4 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கருவேப்பிலை தாளிக்கிறேன். முருங்கைக்காயை போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கிது. வதக்கியாச்சு. இப்போ அரைச்ச விழுத விடுறேன். இதுக்கு தகுந்த உப்பு போடுறேன். கொஞ்சம் தண்ணி விடலாம் முருங்கைக்காய் வேகிறதுக்கு.
இப்போ இத அடுப்பை குறைச்சு வச்சிட்டு மூடி வைப்போம். வேகட்டும், இது 5 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இதை அடுப்புலேயே சிம்மில் வச்சுட்டு நல்லா பெரட்டி ட்ரையாக வறுத்து எடுக்கணும். முருங்கைக்காய் மசால் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு அணைச்சிடணும். நெல்லிக்காய் சாதம் முருங்கைக்காய் மசால் ரெடி.